கிராமத்து ஸ்டைலில் செய்கிற மீன் குழம்பு மீன் வறுவலும் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி புளி எடுத்து அலசிக்கோங்க. 300 ml தண்ணி சேருங்க. 3 பெரிய டம்ளர் தண்ணி. புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. இப்படி ஓடு இல்லாமல் தண்ணி மட்டும் வடித்து சேர்த்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் ப்ளஸ் 1 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து கரைச்சி ஊற வைங்க. நாளைக்கு புரட்டாசி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நான் இன்றைக்கி 1 கிலோ சங்கரா மீன் வாங்கி குழம்புக்கும் வறுக்கவும் பாதி பாதியாக பிரித்து வச்சுருக்கேன். இது ஓரமாக வச்சுருங்க. ஃபிஷ் ஃப்ரை மசாலா பண்ணலாம். 2 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் உடைச்ச உப்பு, 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், புளி இந்த அளவுக்கு திக்காக கரைச்சி சேருங்க. மசாலா மிக்ஸ் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட், கார்ன்ஃப்ளவர், லெமன் இதெல்லாம் இப்போ வந்தது தான். இதுக்கு முன்னாடி இதெல்லாம் கிடையாது. மீன் சேர்த்து மசாலா பூசுங்க. 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுங்க. இந்த மீன் 20 நிமிஷம் ஊறினாலே போதும். இப்போ குழம்பு தாளிக்கலாம். கேஸை சிம்மில் வைங்க. 6 ஸ்பூன் செக்கடிச்சு கடலெண்ணெய் சேருங்க. எண்ணெய் சூடானதும் 1/2 ஸ்பூன் கடுகு சேருங்க. கடுகு உடைஞ்சதும் 1/2 ஸ்பூன் வெந்தயம் சேருங்க. 2 பிஞ்ச் பெருங்காயம் சேருங்க. 2 வெங்காயம் சேர்த்து வதக்குங்க. 1 கொத்து கறிவேப்பிலை சேர்த்து 4 நிமிஷம் வதக்குங்க. 2 தக்காளி சேருங்க. ஒரு மிக்ஸ் கொடுத்து 1/2 ஸ்பூன் கல்லுப்பு சேருங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து தக்காளி சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்குங்க. இதுக்கு 4 நிமிஷம் ஆச்சு. தக்காளி வதங்கினதும் கேஸில் சிம்மில் வச்சு 1/2 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் சேர்த்து கலந்துட்டு நம்ம ஊற வச்ச புளி தண்ணி சேருங்க. சேர்த்த உடனே கேஸை மீடியம் ஃப்ளேமில் வைங்க. 150 ml தண்ணி சேருங்க. அதாவது ஒரு 1.5 டம்ளர் தண்ணி இருக்கும். மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் கொதிக்க வைங்க. குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே ஃபிஷ் ஃப்ரை பண்ணலாம். 4 ஸ்பூன் செக்கடிச்சு கடலெண்ணெய் சேர்க்குறேன். மீன் சேர்த்துக்கலாம். கேஸை இப்போ மீடியம் ஃப்ளேமில் வைங்க. மீடியம் ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு சைட் 4 நிமிஷம் வேகட்டும். இப்போ செகண்ட் சைட் திருப்பிக்கலாம். மறுபடியும் 4 நிமிஷம் வேகட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்படி நீங்கள் வச்ச குழம்பு பாதியாக சுண்டின பிறகு இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பாருங்கள். எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. நீங்கள் தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ மீன் சேர்த்துக்கலாம். எப்போவுமே மீன் சேர்க்கறதுக்கு முன்னாடி உப்பு செக் பண்ணிக்கோங்க. குழம்பு மறுபடியும் மீடியம் ஃப்ளேமில் 7 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம மீனை தேர்ட் சைட் போடலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து ஃபோர்த் சைட் திருப்பி போடலாம். கார்னிஷிங்காக நான் கறிவேப்பிலை சேர்க்குறேன்.
2 நிமிஷம் கழித்து மீன் எடுத்துடலாம். டேஸ்டியான மீன் வறுவல் ரெடி. 7 நிமிஷம் கழித்து இப்போ குழம்பு திறந்து பாருங்கள். மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ கறிவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து மீனை உடைக்காமல் மிக்ஸ் பண்ணி கேஸ் ஆஃப் பண்ணுங்கள். சர்வ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ.